ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க ரமேஷ். அதாவது இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு டவுட் ஒன்று எனக்கு இதாயிருக்கு. அதாவது மாலை போட்டிருக்கவங்க யாராவது ஒரு ஆள் இருந்தா கண்டிப்பா அந்த டவுட்டை நீங்க கிளியர் பண்ணுவீங்க. அதாவது இப்போ நம்ம வந்து தசராவுக்கு வந்து கொலசையில பிச்சைக்கார வேஷம் போடுறோம். அந்த பிச்சைக்கார வேஷம் போடுறவங்க வந்து மீன் கறி சாப்பிடலாமா? இதுதான் எனக்கு கொஞ்சம் டவுட். அதாவது இப்போ வீட்டு வீடா நம்ம இது தர்மம் எடுக்க போறோம்ல, அப்போ வந்து வீட்டுல குடுக்கற மீன் கறியோ இல்ல இறைச்சி கறியோ அதா இருந்தா பிச்சைக்கார வேஷம் போடுறவங்க சாப்பிடலாமா? இல்ல அத வந்து அவங்களுக்கு ஆராசனை வந்து அதுல சாப்பாடு வாங்கி சாப்பிட்டா சரி, ஓகே. அந்த பிச்சைக்கார சாமி ஆடி அந்த வீடு வீடா தர்மம் எடுக்கும் போது அவங்க வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கும் போது மீன் கறியோ இல்ல வேற எது இறைச்சி கறியோ அவங்க சாப்பிடலாமா? இல்ல அவங்க பக்கத்துல இருக்கவங்களும் அதை கொடுத்தா வாங்கி அவங்களும் சாப்பிடலாமா? இந்த டவுட் வந்து எனக்கு ரொம்ப நாளாவே இருக்குது. இந்த டவுட்டுக்கு வந்து தயவு செய்து எல்லாருமே கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ, பாய். ஓகே, டன்.